ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம டெக் தமிழ் சேனல். இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்கக்கூடியது ஒரு இலவசமான தையல் மிஷினை எப்படி நம்ம கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு கமிட்டியாக இருந்தாலுமே இலவசமாக தையல் மிஷின் கொடுத்துட்டு வராங்க. இது ரெகுலராக இயர்லி பார்த்தீங்கன்னா இது போய்கிட்டு தான் இருக்குது. இதற்கு நாட்கள் அல்லது லாஸ்ட் டேட் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணும்னாலும் இதை அப்ளை பண்ணலாம். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இந்த ஒரு தையல் மிஷின் ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இது கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஆண்டுக்கு ஒரு முறை தான் தருவாங்க. அது மைண்டில் வச்சுக்கிட்டு கரெக்டாக இதை அப்ளை பண்ணி என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது கூடவே எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். இது சோஷியல் வெல்ஃபேர் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை எஸ்டி எஸ்சியாக இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய ஆதி திராவிடர் நலத்துறையிலையும் இது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இலவசமான தையல் மிஷின் வாங்குறது அப்படிங்கிறது கவர்மெண்ட்டில் கண்டிப்பாக இருக்குது. அது தெளிவாக தெரிஞ்சுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி மிஷின் வாங்குறதுக்கு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி இலவசமான தையல் மிஷின் அரசாங்கத்திலேருந்தே கொடுக்குறாங்க. மறக்காம இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கங்க. இந்த இன்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நம்ம அப்ளை பண்ணக்கூடியது எதன் மூலியமா அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சேவையில் இதை அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு தேவையானது என்னென்ன ஃபஸ்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தையல் மிஷினை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதனா தைக்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தைச்சு காமிக்கணும். தையல் மிஷின் கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக ப்ராசஸ் இருக்கணும். கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த டைலரிங் மிஷின் கற்றுக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். அதன் கூட உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும் நேரில். அதையும் மைண்டில் வச்சுக்கங்க. அதன் பிறகு இது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வாங்கி வச்சிருக்கணும். கண்டிப்பாக இந்த இன்கம் சர்டிஃபிகேட் 72,000 இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுங்க. அதற்கு பிறகு பேசிக்கான டீட்டெயில்ஸ் உங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்கள் ஃபோட்டோ இருந்துச்சுனாலே இந்த சர்டிஃபிகேட்க்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம அதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதற்கு நீங்கள் உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் இசேவை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இசேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடையில் தான் பண்ணணும் கிடையாது. சிட்டிசன்ஷிப் நீங்கள் சிட்டிசன் ஐடி கிரியேட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதற்கு நீங்கள் உங்கள் க்ரோம் ப்ரௌசரில் நீங்கள் இசேவை அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ என்கிட்ட ஐடியும் இருக்குது, இல்லைனா சிட்டிசன் ஐடி நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட ஐடியும் இருக்குது. அது ரெண்டுத்துலையுமே நீங்கள் லாகின் பண்ணி எதுனாலையும் அப்ளை பண்ணலாம். நான் ஜஸ்ட் இப்போ இசேவை கிளிக் பண்ணி நான் அப்ளை பண்ணுறேன். இந்த இடத்துல துறை உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஐடி கொடுத்துருப்பாங்க. அவங்க லாகின் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல பயனர் உள்நுழைவு இருக்குது. நான் இப்போ அதை கிளிக் பண்ணி என்னுடைய ஐடியை வச்சு நான் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ நான் லாகின் பண்ண பிறகு இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ், சர்வீஸ் வைஸ் அப்படின்னு இருக்கும். இதில் சோஷியல் வெல்ஃபேர் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சோஷியல் வெல்ஃபேரில் என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்கோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் எக்கச்சக்கமான நலத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மறக்காம அதில் பாருங்கள். நீங்கள் ஒருவேளை ரீமேரேஜ் அல்லது மேரேஜ் ஸ்கீம் இல்லை விடோ மேரேஜ் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணணும், இல்லை பிசி எம்பிசிலேருந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரணும் அப்படின்னா கூட இந்த ஒரு சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய கொடுக்குறாங்க. அதே போல் உங்களுக்கு கேர்ள் சைல்டு ப்ரொடக்ஷன் ஸ்கீம் கூட இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் தான் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா அப்ளிகேஷன் ஃபார் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு ஃப்ரீ சப்ளை ஆஃப் ஸ்விங் மிஷின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதுதான் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய லிங்க். இதில் ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக ஃபேமிலி இன்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72,000 உள்ள இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்கள் ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு டைலரிங்கில் கண்டிப்பாக அந்த ஒரு பர்சனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதற்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்காக உங்கள் ரேஷன் கார்டு அதில் ஓட்டர் ஐடி சப்மிட் பண்ணணும். அதன் பிறகு ஆதார் கார்டு. அப்படி ஒருவேளை நீங்கள் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் இதில் அப்லோட் பண்ணணும். பிறகு உங்களுடைய ஃபோட்டோவையும் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதற்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் 60 ரூபாய் அப்படிங்கிற விதத்தை கொடுத்துறாங்க. இப்போ நான் இதை ப்ரொசீட் கொடுத்துக்கிறேன். ப்ரொசீட் கொடுத்த பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது பேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கு அந்த பர்சனுக்கு ப்ரொஃபைல் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ தான் நான் சர்டிஃபிகேட்டை புதுசாக நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இங்கே ரிஜிஸ்டர் கேன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் ரிஜிஸ்டர் கேனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்ட பிறகு தான் இதில் ப்ரொசீட் பண்ண முடியும். இது ரொம்ப பேசிக் தான். உங்கள் பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த், இதோடைய ரிலேஷன்ஸ் எல்லாம் போட்டு அப்படின்னா இந்த இடத்துல கீழே உங்களுக்கு கரண்ட் அட்ரஸ் இருக்கும். இதில் கரெக்டாக உங்களுடைய மணியக்கருடைய எந்த வில்லேஜ் ரெவன்யூ வருது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக கொடுத்துட்டு இதில் ப்ரொசீட் பண்ணிங்க. இது ரொம்பவே சிம்பிள். அப்படி பண்ண தெரியாமல் நம்ம ப்ரீவியஸ் வீடியோ இருக்குது, அதை பார்த்து கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் கேன் நம்பர் எடுக்கணும். இந்த இடத்துல சர்ச் கொடுக்கணும். அதற்கு நான் ஃபோன் நம்பரோ இல்லது அப்ளிகேண்ட் நேமோ
இல்லைனா கேன் நம்பரை வச்சு நான் சர்ச் வந்து பண்ணிக்கிறேன், இல்லைனா டேட் ஆஃப் பர்த் வச்சு சர்ச் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நான் மொபைல் நம்பரை போட்டு நான் சர்ச் வந்து பண்ணுறேன். இப்போ என்னோட மொபைல் நம்பரை வச்சு நான் போட்டு வந்து சர்ச் வந்து பண்ணுறேன். இப்போ சர்ச் பண்ண உடனே இந்த பர்சனுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே காமிக்குது. அவங்களுடைய கேன் நம்பர், நேம், ஹஸ்பண்ட் நேம், டேட் ஆஃப் பர்த், மொபைல் நம்பர் எல்லாமே வந்து ஷோ ஆகுது. கீழே நான் என்ன பண்ணுறேன்னா அப்படின்னா சைடில் ஒரு டாட் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரேட் ஓடிபின்னு வரும். இதில் மொபைல் நம்பர் உங்களுக்கு ஃபில் ஆகிடும். ஜெனரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகிடும். ஒரு ஓடிபியை போட்டுட்டு நான் கன்ஃபார்ம் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே யூ ஆர் சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடு ஓடிபி அப்படின்னு வந்துடும். ஒருவேளை இந்த கேனில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களால் கேனில் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதை சேஞ்ச் பண்ண தேவையில்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ப்ரொசீட் வந்து கொடுத்துக்கலாம். இந்த பர்சனுக்கு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் ஜஸ்ட் இதை நீங்கள் உள்ளே ஸ்க்ரால் பண்ணி நீங்கள் சப்மிட் வந்து பண்ணிங்கனாவே இந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். இப்போ இது சக்ஸஸ் ஆன பிறகு நான் அடுத்த பேஜுக்கு வந்து போகணும்னா ப்ரொசீட் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த கேனில் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, இந்த டைப் பண்ண பேர் மொத்தமும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இதில் நீங்கள் சிம்பிளாக நீங்கள் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இதில் உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்க்ளூட் அட்ரஸ் கூட இருக்கும். அதன் பிறகு நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே மெம்பர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்ட்ரைக்டாக வந்து வந்துடுங்க. இதில் தான் நீங்கள் வந்து முக்கியமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸே இருக்குது. முதல் விஷயம், இதில் முக்கியமாக 4 விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணணும். ஒன்று, தையல் இயந்திரம் வந்து எதற்காக நீங்கள் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வந்து வீடோவா அல்லது நீங்கள் ஆதரவற்ற விதவையா அல்லது டெஸ்டிடியூவா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, இல்லை நீங்கள் டிசேபிள்டு பர்சனாக இருக்கீங்களான்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்படி லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் மிகவும் ஏழ்மையான ஒரு பெண் அப்படின்னு வந்து சொன்னீங்க அப்படின்னா புவர் உமன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூஸ் வந்து பண்ணணும். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆப்ஷனே அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு நான் வந்து புவர் உமன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு ஆண்டு வருமானம் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக 72,000 தான் இருக்கணும். அப்படி மேலே வந்து போகுதுன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் நான் 72,000 அப்படிங்கிறத வந்து சூஸ் வந்து பண்ணிக்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங் மிஷின் உங்கள் குடும்பத்தில் வேறு யாராச்சும் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு நான் வந்து நோ அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைலரிங் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு எஸ் வந்து கொடுத்துக்கிறேன். டிசபிலிட்டி பர்சனான்னு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு இப்போதைக்கு நான் நோ வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா இந்த இடத்துல நான் புவர் உமன் வந்து கொடுத்துருக்கிறதுனால இந்த இடத்துல நோ வந்து கொடுத்துட்றேன். இது எல்லாம் முடித்த பிறகு கீழே வந்து ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். இது வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிடுங்க, டிக்ளரேஷன் கொடுத்துருங்க. முக்கியமாக இந்த இடம் தான் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது. மேக்ஸிமம் இதை ஃபில் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கீழே டிக் பாக்ஸ் பண்ண பிறகு சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட் அப்ளிகேஷன் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஷோ ஆகும். இதை நீங்கள் சப்மிட் பண்ணலைன்னா கூட இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை ப்ரீவியஸாக சப்மிட் கொடுத்ததால உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகி வந்துடும். இது டேரெக்டாக உங்கள் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து போய்டும். இப்போ நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டியது தான். இதில் மேலே வந்து என்னென்ன மேண்டட்டரி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டை இதில் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கு பிறகு ஆதார் கார்டை கண்டிப்பாக வந்து அப்லோட் வந்து பண்ணணும். இதில் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய டைலரிங் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து இதில் அப்லோட் வந்து பண்ணணும். அதை கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ஃபோட்டோ வந்து எடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மறக்காமல் அப்லோட் பண்ணுங்க. இதற்கு கூட அட்ரஸ் ப்ரூஃப்க்கு உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். இதை எப்படி வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செலக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோவா இல்லை வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டான்னு பார்த்து கொடுத்துட்டு இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டுடைய நம்பர் வந்து ஒன்று வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த இடத்துல ஆடுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். அதை போட்டுட்டு இந்த இடத்துல அப்லோட் இருக்கும், அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபைல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய டோட்டலாக 6 டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்கேன். இதில் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நான் என்னுடைய இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன். அதற்கு பிறகு இந்த ஆதார் கார்டை சப்மிட் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு டெய்லர் சர்டிஃபிகேட்டை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு ரேஷன் கார்டை வந்து நான் வச்சிருக்கேன். அதற்கு பிறகு மறுபடியும் ஆதார் கார்டை வந்து நான் சப்மிட் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபோட்டோவையும் நான் வந்து சப்மிட் வந்து பண்ணியிருக்கேன். இது எல்லாம் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல மேக் பேமெண்ட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 60 rupees வந்து சார்ஜ் வந்து பண்ணுவாங்க. அதை கன்ஃபார்ம் பேமெண்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லியாக வந்து சப்மிட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு ரிசிப்ட் வந்திருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கரெக்டாக வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது தேவைப்படும். ஒருவேளை உங்களுக்கு சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதை கேட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுக்கு நான் வந்து சப்மிட் பண்ண டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னா இதில் தாராளமாக சேவ்டு அப்ளிகேஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன சப்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கிளியராக வந்து காமிக்கும். சப்மிட்டடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நேமில் கொடுத்துருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம், என்ன டேட்டில் அப்படி கொடுத்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல செக் ஸ்டேட்டஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட்டட் டு இஓ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு நீ
என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணீங்களோ அது எல்லாத்தையுமே வியூ பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக இந்த மாதிரி வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அது எந்த கண்டிஷனில் இருக்குன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஒரு இலவசமான தையல் மிஷினை வந்து வழங்கிட்டு வராங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு தையல் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீம் கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. தாராளமாக நீங்கள் இலவசமாக இந்த தையல் மிஷினை வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தன்னை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.